ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷம்மூஸ் vlog. இன்றைக்கி நம்ம ஷம்மூஸ் vlogல சூப்பரான ஷீலா மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நாங்கள் 2 பேக்கெட் ஆச்சி ஃபிஷ் ஃப்ரை மசாலாவை எடுத்திருக்கோம். இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக ஃபுட் கலர், 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லா மசாலாவையும் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீனை நல்லா மசாலா தடவி எடுத்து வச்சுக்கோங்க. மீனில் எல்லா இடத்துலையும் மசாலா படுற அளவுக்கு நல்லா தடவிக்கோங்க. இதே மாதிரி எல்லா மீன்லேயும் நம்ம மசாலா தடவி எடுத்து வச்சுக்கலாம். மீன் மசாலாவில் தயிர் சேர்க்கறதுனால மீன் நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். நீங்கள் லெமன் சேர்க்கறதுக்கு பதிலாக இது மாதிரி ஒரு தடவை தயிர் சேர்த்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அது ரொம்பவே பிடிக்கும். இப்போ நம்ம இந்த மசாலாவை எல்லா மீன்லேயும் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் மீனை ஃப்ரிட்ஜில் மூடி வச்சு எடுக்கலாம். இப்போது மீன் வறுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு தவா போட்டுக்கோங்க. அது தவா சூடானதும் அதில் ஒரு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. குக்கிங் ஆயில் நல்லா சூடான உடனே அதை தவாவில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம மசாலா போட்டு எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகளை தவாவில் சேர்த்துக்கோங்க. தவாவை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்திங்கன்னா மீன் எல்லாமே ஈவனாக வறுந்து நல்லா செவந்து வரும். இப்போது மீன் ஒரு பக்கமாக வறுபட்டதும் நாம் அதை திருப்பி விட்டுக்கலாம். மீனோட 2 சைடுமே நல்லா செவந்து வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ கார்னிஷிங்காக அதே எண்ணெயில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. நம்மளோட சுவையான ஷீலா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.